வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய பேர் ஃபேஸ் பண்ற ஒரு நோய் என்ன தெரியுமா? டிஸ்ட்ராக்ஷன். இன்னைக்கு 100ல 90 பேர் இந்த டிஸ்ட்ராக்ஷன் நோயில அடிக்ட் ஆயிட்டாங்க. இந்த டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்து நீங்க வெளியில வரணும்னாக்க சிம்பிள் ஒரு சில்வா மெத்தட் இருக்கு. இந்த சில்வா மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. உங்க டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்து நீங்க வெளியே வர முடியும். நீங்க காலையில எழுந்ததும் கண் விழிக்காம உங்க படுக்கையில இருந்து எழுந்ததும் கண் மூடி அமர்ந்து 100ல இருந்து 1 வரைக்கும் ரிவர்ஸ்ல சொல்லுவாங்க. 100ல இருந்து 1 வரைக்கும் எண்ணிட்டு உங்க நீங்க வாழ்க்கையில என்ன அடையணும், வாழ்க்கையில என்னவாகணும் அப்படின்றத உங்க மைண்டுக்குள்ள விஷுவலைசேஷன் பண்ணுங்க ஒரு 5 மினிட்ஸ். அதுக்கப்புறம் 5ல இருந்து 1 வரைக்கும் எண்ணிட்டு உங்க கண்ணை வீழ்ச்சி பாருங்க. இந்த விஷயத்த டெய்லி உங்க படுக்கையில இருந்து எழுதும்போது செய்யுங்க. உங்க மைண்ட் உங்க கண்ட்ரோல்ல ஒவ்வொரு நாளும் ஆகிறத நீங்க உணர முடியும். இது வெறும் கதையல்ல. நான் என் லைஃப்ல ஃபாலோ பண்ணி என்னுடைய டிஸ்ட்ராக்ஷன் வந்து வெளியில வந்திருக்கேன். உங்களாலேயும் முடியும். உங்க டிஸ்ட்ராக்ஷன் நோயில இருந்து நீங்க வெளியே வரணும்னா இந்த சில்வா மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க.